வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி பார்த்துட்ருக்க இந்த முசுக்க குளிர்காலத்தில் மட்டும் இல்லை, எல்லா சீசன்லையும் எல்லாருக்கும் தேவைப்பட்ட ஒரு மகா மூலிகை. காச நோய் உள்ள இருக்கிறவங்க, நெஞ்சில் ஒரு கம்மி இருமல் வந்துட்டுருக்கிறவங்க, ஜலதோஷம், அடிக்கடி கோலை கட்டி நெஞ்சில் சளியாக வெளியே வருது, அப்படி இருக்கிறவங்க எல்லாருமே இந்த முசுக்க இலையோட தூதுவளை இலையும் சேர்த்து கஷாயம் வச்சு குடிச்சிட்டு வந்தாங்கன்னா ஒரு 15 நாள் இல்லை ஒரு மாதம் அவங்களோட வியாதிக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கிட்டாங்கன்னா சீக்கிரம் குணமாயிடும். இது நம்ம பிறந்த குழந்தை முதல் வயதானவர்கள் வரை இதுக்கு வயது வரம்பே கிடையாது. எல்லாருக்குமே இந்த முசுக்க சாத்தை நம்ம கொடுக்கலாம். இதோட காய்கள் பார்க்குறக்கு வரிக்கு முட்டி காய் சின்னதாக இருக்கிற மாதிரியே இருக்கும். இலைகள் மேலே சின்னதாக முழங்கு மாதிரி மொசுன்னு இருக்கும். அது இருக்கிறனால தான் இந்த முசுக்கைக்கு நல்ல பலன் இருக்குது. அந்த மொசுன்னு இருக்கிறனால இந்த தலையை நல்லா கசக்கி புழிஞ்சு இல்லை மிக்சியில் அரைச்சி புழிஞ்சு வடிகட்டிக்கணும். அப்போ அந்த மொசுன்னு இருக்கிற முழங்கு அந்த சாறில் கலக்காது. அப்படி எடுத்து அந்த சாத்தில் ஒரு மைகோதி இல்லை ஒரு இரும்பு கம்பி, நம்ம வீட்டில் சமையலுக்கு வச்சுருப்போம் கம்பி மாதிரி, ஏதாவது அந்த மாதிரி ஒரு இரும்பு கம்பியை காய்ச்சி அந்த சாத்துக்குள்ளே வச்சோம்னா சுருக்குன்னு ஒரு சவுண்டு வரும். அதுக்கப்புறம் அந்த சாரை எடுத்து குழந்தைங்களுக்கு நம்ம 1 ஸ்பூன் இல்லை 1/2 ஸ்பூன், அவங்க வயதுக்கு தகுந்த மாதிரி 5 வயசு கீழே இருக்கிறவங்களா இருந்தால் 1/2 ஸ்பூன் போதும். அதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு 1 ஸ்பூன் சாறு தேனோடையும் கொடுக்கலாம். ரொம்ப நாள் தொண்டை கரகரன்னு இருக்கிறன்னு நினைக்கிறவங்க, எப்போ பாரு தொண்டை அரிச்சிக்கிட்டே இருக்குது, அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு 5 இல்லை 6 மிளகு நல்லா நுணுக்கிக்கணும். ஃப்ரெஷ் மிளகு தான், எப்போவுமே மிளகுத்தான் நுணுக்கணும். மிளகு பொடியை வாங்கி வச்சுக்கக்கூடாது. மிளகை நுணுக்கிட்டு அதில் 1 ஸ்பூன் சாத்தில் கொஞ்சோண்டு தேன் விட்டு டெய்லி காலையிலையும் சாயந்தரம் சாப்பிட்டு வந்தாங்கன்னா 3 இல்லை 5 நாள் சாப்பிட்டாவே போதும். அந்த தொண்டைக்கரப்பு நீங்கி சரியாக போயிடும். பசியே எடுக்கலை, மந்தமாகவே இருக்குது, எப்போ பாரு சாப்பிட்றக்கே பிடிக்க மாட்டேங்குது, அந்த மாதிரி இருக்கிற குழந்தைங்கனாலும் சரி பெரியவங்கனாலும் சரி இந்த முசுக்கியோட வேர் பொடியை 1 மாதம் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு அஜீரண கோளாறெல்லாம் சரியாகி மந்தமெல்லாம் சரியாகி நல்லா பசி எடுத்து நல்லா வேலைக்கு கரெக்டாக சாப்பிடுவாங்க. நெடுநாள் சளி தொந்தரவால் நெஞ்சு வலி இருக்கிறவங்க இந்த சாத்தில் தேனை விட்டு டெய்லி குடிச்சிட்டு வந்தாங்கன்னா அந்த நெஞ்சு வலியில் கபமெல்லாம் கரைஞ்சி சரியாயிரும். கூடவே அவங்க தினமும் வெத்தலையை விளக்கெண்ணெயில் வச்சு வாட்டி அதில் ஒரு பச்சை கற்பூரத்தை போட்டுட்டு அதை நெஞ்சுக்கு போட்டுட்டு வந்தாங்கன்னா, குழந்தைங்கனாலும் சரி பெரியவங்கனாலும் சரி, இது நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், அதை 10 மாதிரி போட்டுட்டு வந்தாங்கன்னா அந்த கபமெல்லாம் கரைஞ்சி பழுத்து நல்லா சளியாக வெளியே வந்துடும். கிராமத்துல எல்லாம் மழை காலம் வந்துருச்சுனாவே முசுக்க முடக்கத்தான் இந்த மாதிரி கீரைகளெல்லாம் பொறிச்சிட்டு அடை தட்டி டெய்லி சாப்பிடுவாங்க. அப்போ அவங்களுக்கு அந்த மழை தொந்தரவால் வர சளி பிரச்சனைகள்லாம் உடம்புல சேரவே சேராது. அதனால் அடிக்கடி அவங்க வாரத்துக்கு 1 முறை 2 முறை முடக்கத்தான் முசுக்க தூதுவளை இந்த மாதிரி போட்டு ரசம் வைக்கிறது, அப்பக்கோவா ரசம் வைக்கிறது, இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு வர்றதுனால அவங்க எப்பவும் ஆரோக்கியமாகவே இருந்துகிட்டு இருந்தாங்க. குழந்தை பிறந்த பெண்களுக்கு கண்டிப்பாக இந்த அப்பக்கோவை முடக்கத்தான் தலை முசுக்க இதெல்லாம் போட்டு ரசம் வச்சு கொடுப்பாங்க. அப்போ அவங்களுக்கு நல்லா பால் சுரக்கும். பால் சுரக்கிறது மட்டும் இல்லாமல் பல பிரச்சனைகள் இருக்கும். அவங்களுக்கு அஜீரண கோளாறு, பசி எடுக்காமல் மந்தம், அந்த மாதிரி பல பிரச்சனை இருக்கும். அதெல்லாம் சரியாகி அவங்க நல்லா ஹெல்த்தியாக இருப்பாங்க. இந்த முசுக்கைக்கு நம்ம ரொம்ப தூரம் தேடி அலைய வேண்டியதில்லை. நம்ம பக்கத்து சைட்டில் இல்லை வயல் வரப்புலையே ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு மூலிகை செடி தான். இதை நம்ம ஈஸியாக பொறிச்சிட்டு நம்ம பயன்படுத்திக்கலாம். இது எல்லா காலகட்டத்திலையும் கிடைக்கக்கூடிய ஒரு மூலிகை இடம்தான். இன்னும் இது மாதிரி பல்வேறு வகையான மூலிகை தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.